சரி என்ன மொபைல் யூஸ் பண்ற? நான் Asus ROG 2 ப்ரோ. ROG 2. ஓ கேமிங் ஃபோன். டேய்ப்பா பெரிய ஆளா இருப்போம் போலயே. ஐயோ ப்ரோ நீங்க வேற இதே 2.5 சாவடிக்குது கண்டார ஓலி. ஐயோ டேய் டேய் 11 தான்டா படிக்கிற ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்க? ஐயோ கடவுளே ப்ரோ. 11 தானே பெங்களூர்ல 11 10வது படிச்சாலே எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நான் 11 படிக்கிறேன். நீங்க வேற. ஐயோ இவன் ஒரு மாதிரியா ஆளு bro. இங்க 8வது போய் 8வது பையன் கேளுங்க எல்லாத்தையும் சொல்லுவான். உன்னை நான் தெரியாம இன்வைட் பண்ணிட்டேன் மன்னிச்சிடுறா டேய் அப்படியே ஓடி போயிடுறா. ஐயோ ஏன் ப்ரோ நான் என்ன ப்ரோ சொன்னேன்? 18 பிளஸ் தான் கெட்ட வார்த்தை பேசணும். நீ 18 பிளஸ் நான் ஆகல. 18 பிளஸ் ஆகிட்டு தான் நீ கெட்ட வார்த்தை பேசணும். ஐயோ கில் தரலாம் பார்த்தா கில் அவன் திருட்டான். ஐயோ கடவுளே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வந்துருக்குது. ஏ வாய் இன்னொரு வாயிட்டி உன் வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வந்துச்சுன்னா அவள் தான் கிக் அவுட் பண்ணி விட்டுருவேன். ஸோ இது கிடையாது உள்ளதே. ஆமா ஒன்லி ப்ரோ இன்னொரு வாட்டி கெட்ட வார்த்தை பேசினா கிக் அவுட் பண்ணி விட்டுருவேன். கெட்ட வார்த்தை தானே பேசினா தானே நான் எங்க பேச பார்த்துட்டே இருப்பேன் கவனிச்சுட்டே இருப்பேன். ஆடியன்ஸ்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. ப்ரோ இவன் கெட்ட வார்த்தை பேச சொல்லுங்க ப்ரோ கிக் அவுட் பண்ணி விட்டுடலாம். டான் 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 அண்ணா ஓபன்ல வர்றான் ப்ரோ. ப்ரோ அதையும் திருடிட்டான் ப்ரோ. சரிதா ஸ்கோப் வேணுமா? ரெட் டாட் இருக்கு போதும். 4x போட்டுருக்கு பாரு எடுத்துக்க போ. அந்த ஆண்டா கருமந்த. சரிதா ஸ்கோப் வேணுமா? ரெட் டாட் இருக்கு போதும். 4x போட்டுருக்கு பாரு எடுத்துக்க போ. நீ தான் VPN கிபின் போட்டிருக்கியா? பிங் அதிகமா இருக்குது. ஐயோ இல்லடா நான் தாண்டா கருமந்திரம். நீ இல்லடா நான் தாண்டா கால்பிரேட். சாரி டாடி உன்னை சந்தேகப்பட்டேன்டா மன்னிச்சிடுறேன். 24 சோ கடவுளே நான் தான் கேம் ஆன் ஆகலன்னு VPN போட்டுவிட்டேன். நான் பண்ணிட்டு பாத்தீங்களா அவன் தான் கேட்குறேன். எங்க போற? என்ன சுத்தி எல்லாம் வளைச்சலாம் பிளாங்க் எல்லாம் பண்றிய? இல்ல 1 2 3ல போட்டா இல்ல டைரக்டா போய் குத்துறான். ஓ 1 2 3ல உனக்கு தெரியுமா? டேங்கப்பா பெரிய ஆளா இருப்பா புரிய. அங்க ஒரு அடிச்சிட்டா ஒருத்தவனே கோவர்ல உனக்கு. ஏய் என்னடா பிளாங்க்லாம் பண்ற? அவனை விட்டுறேனா? வெரி டேய் என்னடா வாழ்க்கையில முதல்ல ஒருத்த பிளாங்க் பண்ணி வண்டி ஓட்டவனே நான் இப்பதான் நான் பாக்குறேன். எனக்கு அடுத்தது நீதான்டா. ஓ நோ இன்னும் திறமையான இருப்ப புள்ளைய. ஓய் ஒரு அடி கூட எவ்வளவு படலையே. ஓ சீரியஸ்லி ஓ நோ ஃபைனலி ஐ ஃபவுண்ட் அ கை ப்ரோ. பாட்டு புண்டையில இருந்து கடைசியா ஒருத்தர் நான் ஃபைண்ட் பண்ணிட்டேன் ப்ரோ. ஐ ஃபைண்ட் ஒன் கை ஹூஸ் ஹேவிங் சென்ஸ். ப்ரோ ஐயோ ப்ரோ மேல இருந்து குச்சாது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்ல போய்ட்டான் ப்ரோ உள்ள. டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்ல போய்ட்டானா? ஆமா டேய் என்னடா சொல்றியடா? புதுசா இருக்கு. அம்மா இப்ப நாங்க ஃபர்ஸ்ட் அப்டேட் முன்னாடி எல்லாம் குச்சா டைரக்டா கீழ உள்ள தெரியுமா? இப்ப குச்சா அது திருப்பி ஜம்ப் பண்ண திருப்பி ஏறலாம் தெரியுமா? அது ஓகே ஓகே வால்ட் ஓகே ஓ வால்ட் பண்றதா சொல்றியா? அப்படி ஓகே ஓகே டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்ல போய்ட்டா. ஏன் அவன் போற படம் நம்ம புடரைக்கு எடுத்து நிக்கிற ஓவர் நடிக்க கூடாது? நீ என்ன நினைக்கிற இந்த பிளான் பத்தி? இப்ப ஜோன் பிளாக் பண்ணலாம். ஆம்பேக்கு போய் தேவையில்லாத ரிஸ்க் வாங்க. வெரி குட் உண்மையான பேரா இருக்கே. அதெல்லாம் காமன் சென்ஸ் ப்ரோ. இதுல என்ன ப்ரோ இருக்கு? இது காமன் சென்ஸா? ஓகே இல்ல இருந்தாலும் ரொம்ப பெருமையா இருக்கு. அந்த பக்கம் வந்துருச்சு கீழ உள்ளது சுத்தம். நான் போக கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நீ அப்படியே இங்க இருந்து பாத்துட்டு இருந்த பாத்தியா? அப்பவே நான் உசாராயிட்டேன். ஓ இல்ல நான்
இல்ல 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 M4 இல்ல இருந்துச்சுன்னா நான் இல்ல இல்ல நீ வந்து இல்ல இல்ல வேணாம் வேணாம். நீ இங்க இருந்து நான் போறதை எட்டி பார்க்கும் போதே நான் நினைச்சிட்டேன் நீ என்ன ஆளுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் ஓடியான்ட்டேன். எதுக்கு? எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும்? அதேதான் இங்க அதேதான் இருந்தா அதேதான். அவனே வந்து அடிவான். கரெக்ட். கேம் சென்ஸ் இல்லன்னுவீங்க. கரெக்ட். எதுக்கு? பாக்குறான். ஆம் வச்சிருக்கான் ப்ரோ. பிகே பண்ணாதீங்க ப்ரோ. நான் பிகே பண்ணல. இப்ப நீ பாரு நான் கூட்டாவே உன்னை தூக்கி விடுறேன். ஃபர்ஸ்ட்க்கு எதுவும் அடி உள்ளதானே? வெஸ்ட்ல எதுவும் ஆகல. ஹெல்மெட் ஓன்லி. வரமாட்டிக்கிறான். மறுபடியும் ஒரு ரொட்டி ஒண்ணா கூட்டவு. அப்படியே ஹீல் பண்ணாம நான் கூட்டவு. சுடுற மாதிரி. அப்படி பண்ண வரமாட்டான் தெரிஞ்சுக்குவான் அவன். அப்படி பண்ணா தப்பு பண்ணிரு தெரிஞ்சுக்குவான். ஓ கட்டம் கட்டுறாங்க அப்படின்னா சரி ஹீல் பண்ணிக்குவான். வர மாதிரி தான் தெரியுது ப்ரோ. எடுத்து பார்த்ததும் தெரியுது முத்தா வைரமா தங்கமான். எவ்வளவு நாள் தெரியுமா அவன் 2 சீசனா வாய்ப்பு கேட்டுட்டு இருக்கான். 2 சீசனா ப்ரோ எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு விடாம இவனோட பர்சிவரன்ஸ் தான் பார்த்தேன். நம்ம சட்டம் பண்ணனாலும் இவன் கேட்டே இருக்கானா அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டே இருந்தான் இன்ஸ்டாகிராமில். எனக்கு வாய்ப்பு கொடுங்க. நான் இதில் விளாண்டேன் 5 கிலோ சிக்கன் எடுத்தேன், என்னால் 8 எடுக்க முடியல. இருக்காங்களா இல்லையா? சிக்கன் எடுக்க முடியல. சுஜல் கூட இதெல்லாம் விளாண்டான். டிடிஎம்லாம் விளாண்டு 7. சரி சரி பாப்போம். ஓ நமக்கு பயந்துட்டு அவங்க போயிட்டாங்களா? வா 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 கரெக்ட். படிக்கலையா? சொல்லுங்க. லாக்டவுன்லாம் இல்லையா? ஸ்கூல்லாம் இல்லையா உங்க ஊர்ல? லாக்டவுன் தான். காலேஜ் லாக்டவுன். ஆன்லைன் கிளாஸ். அப்படியா? இல்லையே நீ முதல்ல 10th இருக்கும்போதே ஃபுல்லா ஆன்லைன்ல தானே எப்பயுமே இருப்ப. இல்ல 10th அப்புறமா தானே எனக்கு லாக்டவுனே வந்துச்சு. போட்டு சுத்தம். வாங்க அது ஆல்ரெடி சாப்பிட்டு வச்சிட்டாங்க. வாங்க இதுல போலாம். சாப்பிட்டாங்களா? என்ன சாப்பிட்டாங்க? இங்க ஒன்று இருக்கு பாரு. எவனா அடிக்கிற மாதிரி இல்ல. கார் ஃபியூல்ல பாத்து போ. யார் சாப்பிட்டாங்க? என்ன சாப்பிட்டாங்க? ஃபியூல் ஆல்ரெடி சாப்பிட்டு விட்டு போயிருக்காங்க தட்டைய. ஆமா அந்த தட்டை எதுக்கு? ஓகே சாப்பிட்டு விட்டு போனது. நிறுத்திட்டு ரெட் கலர் வீட்ல ஆள் இருக்காங்க. நீங்க இங்க இருங்க, நான் போய் பக்கி காலேஜ் போ தேவையில்ல. ஜோன நம்பர் சூப்பர். வேற